Term 3, 3rd Standard Science. UNIT-2, Animal Life. Part 2 பார்க்க போகிறோம். Let us discuss the following and complete the sentence. சில குறிப்புகள் கொடுத்துருக்காங்க, அதை பயன்படுத்தி இந்த சென்டென்ஸை ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட ஆன்சரையும் இதிலே கொடுத்துருக்காங்க. நம்ம ரீட் பண்ணி பார்க்கலாம். I am a dash. I am the king of the forest. I eat animals like deer, zebra and giraffe by hunting them. நான் காட்டின் அரசன். மான், வரிக்குதிரை, ஒட்டகம் இதையெல்லாம் நான் சாப்பிடுவேன். நான் யார்? படத்தை பார்த்தோன்னே தெரிஞ்சிருப்பீங்க. I am a lion. I am a female dash. I suck blood from animals, but males of my family feed on plant juices. விலங்குகளோட இரத்தத்தை நான் குடிப்பேன். என்னுடைய இனங்களான ஆண் இனம் தாவரத்தோட சாரை மட்டும் குடிக்கும். நான் யார்? யாரது? முஸ்குட்டோ. MOSQUITO. I am a dash. I suck nectar from flowers. பூக்களில் உள்ள தேனை உறிஞ்சி குடிப்பேன். நான் பூக்களில் உள்ள தேனை உறிஞ்சி குடிக்கிறது யாருன்னு நம்ம பார்த்துருக்கோம். பட்டர்ஃப்ளை. பட்டர்ஃப்ளை. I am a dash. I eat cereals, small insects, earthworms, etc. தானியங்கள், சின்ன சின்ன பூச்சிகள், மண்புழு இதையெல்லாம் நான் சாப்பிடுவேன். நான் யார்? யார்? hen. I am a dash. I eat small insects that fall in my web. என்னுடைய வலையில் சிக்கக்கூடிய சிறிய பூச்சிகளை நான் சாப்பிடுவேன். நான் யார்? கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஸ்பைடர். Spider. I am an dash. I feed on coconut leaves, plants, sugarcane, banana, etc. I use my trunk to take my food. தென்னை ஓலை, கரும்பு, வாழைப்பழம் இது எல்லாத்தையும் என்னுடைய தும்பிக்கையின் உதவியால் நான் சாப்பிடுவேன். நான் யார்? எலிஃபண்ட். எலிஃபண்ட். I am an dash. I ingest soil with organic waste and microbes. மண்ணில் உள்ள நுண்ணுயிரிகள், கரிம கழிவுகள் இதையெல்லாம் நான் சாப்பிடுவேன். நான் யார்? earthworms. earthworms. Help the animals to find their food. Use different color for each animal. லெஃப்ட் சைடில் விலங்குகள், ரைட் சைடில் அதற்கான உணவுகள் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு விலங்கும் அதற்கான உணவை சென்றடைய நாம் இப்போ லைன் போட்டு வழிகாட்ட போகிறோம். ஒவ்வொரு விலங்குக்கும் தனித்தனி கலர் யூஸ் பண்ணால் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். பண்ணலாமா? Complete the worksheet using the following hints. குறிப்புகள் கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி இந்த ஒர்க் ஷீட்டை நாம் கம்ப்ளீட் பண்ணணும். இதில் உங்களோட நேம் எழுதிக்கோங்க. இதில் எந்த டேட்டில் நீங்கள் எழுதுறீங்களோ அந்த டேட்டை எழுதிக்கோங்க. கிரெயின் ஈட்டிங் அனிமல்ஸ், தானியங்களை உண்ணக்கூடிய விலங்குகளோட பேரை இதில் எழுதணும். ஏற்கனவே மேலே ஆன்சர் கொடுத்துருக்காங்க. கிரெயின் ஈட்டிங் அனிமல்ஸ் எதுலான்னு பார்த்தீங்கன்னா டவ், ஸ்கோரல். ஸ்கோரல். பிளான்ட் ஈட்டிங் அனிமல்ஸ்,
தாவரங்களை உண்ணக்கூடிய விலங்குகள். டீர், கோட். ஃப்ளஷ் ஈட்டிங் அனிமல்ஸ், மாமிசம் சாப்பிடக்கூடிய விலங்குகள். டைகர், ஃபாக்ஸ். ஹனி ஈட்டிங் அனிமல்ஸ், தேன் குடிக்கக்கூடிய விலங்குகள். ஹனிபீ, பட்டர்ஃப்ளை. இன்செக்ட்ஸ் ஈட்டிங் அனிமல்ஸ், பூச்சி உண்ணக்கூடிய விலங்குகள். லிசர்ட், woodpecker. Classification of animals based on their eating habits. உணவு எந்த மாதிரி சாப்பிடுதோ அதனோட அடிப்படையில் விலங்குகளை பிரிச்சிருக்காங்க. எந்த மாதிரி பிரிச்சிருக்காங்கன்னு பார்க்கலாம். ஹெர்பிவோரஸ்னா தாவர உண்ணிகள். Animals that eat only plants are called herbivorous animals or herbivores, plant eaters. Example: deer, giraffe, cow, goat and elephant. They have sharp, straight edged, flat front teeth called incisors to bite the grass and leaves. தாவரங்களை மட்டும் உண்ணக்கூடிய விலங்குகளை தாவர உண்ணிகள் அப்படின்னு சொல்லி. இதுக்கு எடுத்துக்காட்டு மான், ஒட்டகச்சிவிங்கு, பசு, ஆடு, யானை. இதுக்கு கூர்மையான நேரான வெட்டுப்பற்கள் இருக்கு. புற்கள், இலைகள் இதை சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி அதோட பற்கள் அமைஞ்சிருக்கு. கார்னிவோரஸ் அப்படின்னா ஊன் உண்ணிகள். Flesh eating animals are called carnivorous animals or carnivores. Hyena, tiger, lion, cheetah and seal. They have sharp pointed teeth called canines. Canines are used to tear the flesh of animals. இறைச்சியை மட்டும் சாப்பிடக்கூடிய விலங்குகளை ஊன் உண்ணிகள் அப்படின்னு. இதுக்கு எக்ஸாம்பிள் புலி, சிங்கம், சிறுத்தை, நீர்நாய் இது எல்லாம் தான். இந்த விலங்குகளுக்கு ஷார்ப்பான கோரை பற்கள் இருக்கு. இந்த கோரை பற்கள் விலங்குகள் சாப்பிடக்கூடிய உணவை கிழிக்கிறதுக்கு உதவுது. ஃபாரஸ்ட், a natural home for wildlife. காடு, இந்த காடுங்கிறது விலங்குகளோட இயற்கையின் வீடு அப்படின்னே சொல்லலாம். Omnivorous, some animals eat both plants and the flesh of other animals. These animals are called omnivorous animals or omnivores. Example: bear, man, crow, hen and fox. தாவரங்கள், விலங்குகள் இந்த இரண்டையுமே சாப்பிடக்கூடிய விலங்குகளை அனைத்துண்ணிகள் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா கரடி, மனிதன், கோழி, நரி. These animals have a combination of tearing, biting and grinding teeth. உணவுகளை வெட்டுறதுக்கு, கிழிக்கிறதுக்கு, அரைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரியான பற்கள் இவங்களுக்கு இருக்கு. Animals that hunt other animals are called predators. உணவிற்காக பிற விலங்குகளை கொல்லக்கூடிய விலங்குகளை வேட்டை விலங்குகள் அப்படின்னு சொல்கிறோம். Animals that are hunted are called prey. எந்த விலங்குகள் கொல்லப்படுதோ அந்த விலங்கை இறை அப்படின்னு சொல்கிறோம். Observe the pictures and draw a line to connect them to the appropriate jars. இதில் 3 ஜார் கொடுத்துருக்காங்க. இந்த 3 ஜார்லையும் ஹெர்பிவோர் ஜார், கார்னிவோர் ஜார், ஓம்னிவோர் ஜார், அதாவது தாவர உண்ணி குடுவை, ஊன் உண்ணி குடுவை, அனைத்துண்ணி குடுவை அப்படின்னு 3 ஜார் கொடுத்துருக்காங்க. ஜாரை சுற்றி படங்கள். இந்த படத்தில் உள்ளதில் தாவர உண்ணிகளை தாவர உண்ணி குடுவை நேரையும், ஊன் உண்ணிகளை ஊன் உண்ணி குடுவை நேரையும், அனைத்துண்ணி குடுவை நேரையும் நாம் இப்போ லைன் போட்டு இணைக்க போகிறோம்.
that animal will eat. You can choose more than one if applicable. 4 விலங்குகள் கொடுத்துருக்காங்க. விலங்குகளுக்கு நேரே உணவுப் பொருள் கொடுத்துருக்காங்க. இந்த விலங்கு எதை சாப்பிடும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி சர்க்கிள் பண்ண சொல்லியிருக்காங்க. லைன் எதை சாப்பிடும்? இறைச்சியை சாப்பிடும். ஸோ இதை நம்ம சர்க்கிள் பண்ணிக்கலாம். கேட் இது எதை சாப்பிடும்? ரேட்டை சாப்பிடும். அடுத்து மில்க் சாப்பிடும். ஸோ ரெண்டையுமே சர்க்கிள் பண்ணிக்கலாம். க்ரோ எதை சாப்பிடுது? இறைச்சியை சாப்பிடுது. ஸோ இது சர்க்கிள் பண்ணிக்கலாம். அடுத்தது கோட் இது புற்களை சாப்பிடுது. ஸோ இதை நாம் சர்க்கிள் பண்ணிக்கலாம். மவுத் பார்ட்ஸ் ஆஃப் அனிமல்ஸ் விலங்குகளோட வாய் உறுப்புகள். ஒவ்வொரு விலங்குகளுக்கும் அதனுடைய வாய் பகுதி வேறுபடுது. The elephant uses its tongue for picking up food and sucking water. யானை உணவை எடுக்கிறதுக்கு, தண்ணியை உறிஞ்சுறதுக்கு, இது எல்லாத்துக்குமே தும்பிக்கையை பயன்படுத்துது. Dogs and cats lick liquids with the help of their tongue. நாய்கள், பூனைகள் இந்த ரெண்டுமே நாக்கினுடைய உதவியால் நீரை நக்கி குடிக்கும். The butterfly has a tube-like structure to suck nectar from flowers. வண்ணத்து பூச்சிகளுக்கு குழல் போன்ற அமைப்பு இருக்குது. இந்த உறுப்பை பயன்படுத்தி பூவில் உள்ள தேனை உறிஞ்சி எடுக்குது. The mosquito has a needle-like structure to suck blood. கொசு ஊசி போன்ற தன்னோட வாயுறுப்பால் இரத்தத்தை உறிஞ்சி குடிக்குது. The lizards and frogs have a sticky tongue to catch insects. தவளை, பல்லி இந்த இரண்டுக்குமே நாக்கில் ஒட்டக்கூடிய பசை போன்ற அமைப்பு அமைந்திருக்கு. இந்த அமைப்புகளை பயன்படுத்தி தான் அது பூச்சிகளை பிடிக்குது. பீக்ஸ் ஆஃப் பேர்ட்ஸ் பறவையோட அலகுகள். படத்தில் பாருங்கள், எல்லா பறவைகளுக்குமே அதோட அலகுகள், அதனோட வாய் அமைப்பு வெவ்வேறு மாதிரி அமைந்திருக்கு. அப்சர்வ் த பிக்சர் அண்ட் நேம் த அனிமல்ஸ் இன் இட். படத்தை பாருங்கள். இதில் உங்களுக்கு என்னென்ன விலங்குகள்லாம் தெரியுதோ அதை எழுதுங்க. ஒவ்வொரு விலங்குக்கு பக்கத்துலையும் ஒரு எண் கொடுத்துருக்காங்க. அந்த விலங்குகளை பார்த்துட்டு அந்த எண்ணுக்கு நேரே அந்த விலங்கோட நேமை நாம் எழுதணும். எழுதிக்கலாம். ஃபுட் செயின் உணவு சங்கிலி. உணவிற்காக விலங்குகள் ஒன்றோட ஒன்று சார்ந்திருக்கு. இதில் ஒரு உணவு வலை கொடுத்துருக்காங்க. கிராஸ், டீர், டைகர். இந்த டீர் கிராஸை சாப்பிடுது, டைகர் டீரை சாப்பிடுது. உயிரினங்கள் உணவுக்காக ஒன்றோட ஒன்று தொடர்பை ஏற்படுத்திக்கிடுது. இதை இந்த உணவு சங்கிலி மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம். எ ஃபுட் செயின் usually starts with plants and ends with carnivorous or omnivores. உணவு சங்கிலி அப்படிங்கிறது தாவரத்தில் ஆரம்பித்து ஊன் உண்ணி அனைத்துண்ணி இதில் நிறைவு பெறுது. ஃபுட் வெப் அதாவது உணவு வலை. ஒவ்வொரு உயிரினமும் பல பொருளை உணவாக எடுத்துக்கிடும். எக்ஸாம்பிள் பாருங்கள், கிராஸை ரேபிட்டும் சாப்பிடுது, கிராஸ் கோப்பரும் சாப்பிடுது. கிரைன்ஸ் தானியங்கள், இதை ரேட்டும் சாப்பிடுது, கிராஸ் கோப்பரும் சாப்பிடுது. இதில் பல உணவு சங்கிலி இணைந்து ஒரு உணவு வலையை உருவாக்குது.